October 15th, 2003. சைனீஸ் அஸ்ட்ரோனட்ஸ் அவங்க நாட்டுக்காக ஒரு புது சரித்திரத்தை படைக்கிறதுக்காக முயற்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்காக ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்ருக்குன்னு அப்போ அவங்களுக்கு தெரியாது. இந்த கதையோட ஹீரோ யாங் லுவே, ஸ்பேஸுக்கு போன முதல் சைனீஸ். ஒட்டுமொத்த சைனாவும் காத்துட்டு இருந்த அந்த டைம் வந்துச்சு, த லான்ச். Three, two, one. சைனீஸ் தங்களோட காலை ஸ்பேஸில் பதிக்கணும்னு நினச்ச கனவு நிஜமாச்சு. ராக்கெட் நல்லபடியாக லான்ச் ஆகி ஸ்பேஸோட ஆர்பிட்டில் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அந்த நேரத்தில் உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான ஆள் யாங் லுவியாக தான் இருக்க முடியும். இந்த ராக்கெட்டோட பேர் ஷென்சோ 5. இந்த மிஷனோட டியூரேஷன் அக்டோபர் 15th போயிட்டு அக்டோபர் 16th ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான். மொதல் தடவை ஒரு பர்சனை ஸ்பேஸுக்கு அனுப்புகிறனால இந்த மிஷனை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. இந்த மிஷனில் ஏர்த்தோட ஆர்பிட்டை சுற்றி வர்றது தான் பிளான். ஸோ இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே ஏர்த்தோட ஆர்பிட்டை எத்தனை தடவை சுற்ற முடியுமோ சுற்றிட்டு ரிட்டர்ன் ஆகிடணும். யாங் லுவே அவரோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணார். பூமியை விட்டு ரொம்ப தூரம் தனியாக இந்த உலகத்தை சுற்றி வந்துட்டு இருந்த யாங் லுவே எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்ததுன்னு நினச்ச நேரத்தில் திடீர்னு ஒரு சத்தம். யோசிச்சு பாருங்கள், யாருமே இல்லைன்னு நினச்சி வந்த ஸ்பேஸில் திடீர்னு இப்படி ஒரு சத்தம் கேட்டால் உங்களுக்கு என்ன தோணும்? யாங் லுவேக்கும் அதே நிலைமை தான். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஸ்பேஸில் நடந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ட்டு யாங் லுவேக்கு ஆல்ரெடி ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் யாங் லுவே டென்ஷன் ஆகாமல் இந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கிற முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார்.
அவர் எவ்வளோ முயற்சி பண்ணியும் இந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு அவரால் கண்டுபிடிக்க முடியலை. இந்த விஷயத்த பூமியில் இருக்க அவங்க கொலீக்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணார். ஒட்டுமொத்த ஆஃபீஸே மிரண்டு போயிடுச்சு. அங்கே இருக்க சயின்டிஸ்ட்னாலேயும் எதனால் இந்த சத்தம் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியலை. கடைசியாக அவங்களால சொல்ல முடிஞ்சதெல்லாம் ஒன்று தான், அபார்ட். அதாவது திரும்பி வந்துடுங்க. யாங் லூவிக்கும் வேறு வழி தெரியலை. இந்த பூமியை சுற்றி 14 ஆர்பிட், அதாவது 14 தடவை இந்த பூமியை சுற்றி வந்த யாங் லூவே பத்திரமாக லேண்ட் ஆனார். இந்த உலகத்திலேருந்து 3வது ஆளாக ஸ்பேஸுக்கு போன பெருமையை சைனா அடைஞ்சாங்க. நாசா கிட்ட யாங் லூவேக்கு நடந்ததை பற்றி சொன்னப்போ அவங்க சொன்னது ஒரே வார்த்தை தான், இட்ஸ் நாட் ட்ரூ. அதுக்கு அவங்க கொடுத்த விளக்கம், பொதுவாகவே சவுண்டு ட்ராவல் ஆகணுன்னா அதுக்கு சில மாலிக்யூல்ஸ் தேவை. அது பூமியில் இருக்க மாதிரி ஸ்பேஸில் கிடையாது. அதனால் யாங் லூவே அந்த சத்தத்தை கேட்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ரீசன் சயின்டிஃபிக்கலாக உண்மையாக இருக்கறனால சைனீஸ் அஸ்ட்ரானட்ஸ்னாலேயும் சயின்டிஸ்ட்னாலேயும் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் யாங் லூவேவால் இதை ஏற்றுக்க முடியலை. அதனால் அவர் ட்ராவல் பண்ண ஸ்பேஸ்ஷிப்பை எடுத்துக்கிட்டு அவரோட பர்சனல் லேபில் பல டெஸ்ட்டுகளை பண்ண ஆரம்பித்தார். எவ்வளோ டெஸ்ட் பண்ணியும் அவரால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் இப்போ வரைக்கும் பல சயின்டிஸ்ட் சொல்கிறது என்னென்னா, ஸ்பேஸில் டெம்பரேச்சர்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால் சில பார்ட்ஸ் லூஸ் ஆகியோ இல்லை மிஸ்பிளேஸ் ஆகியோ இந்த மாதிரி சவுண்டை க்ரியேட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா தடவை ஸ்பேஸுக்கு போகிறதுனால யாங் லூவோட அலோசினேஷனாக கூட இருக்கலாம், அதாவது கற்பனையாக கூட இருக்கலாம். இல்லை இந்த 2 தியரியுமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா, அன்றைக்கி யாங் லூவோட ஸ்பேஸ்ஷிப்பை தட்டினது யார்? ஒரு வேளை நான் நினைக்கிறதா நீங்களும் நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.